Hello guys, welcome back to our channel. My name is Abhay, joined by Anandita. So today we are about to complete this movie, that is Ma Mannan. Yes, so today's part is the climax scene. Okay. Yes. So we are super excited. Finally, we'll be seeing what will be happened, like with that Ratnavel, who is the culprit, like who is the villain character or negative character here in this movie. And what an acting of everybody, everyone, like Vadivelus especially. We are so obsessed about his acting. We always see him in a comedy form, comedy, you know, role. But here it is completely different. So if you have not watched Ma Mannan, highly recommend. Yes. Okay. Just watch with us. The reaction you'll understand better, and then aise akele mein movie bhi aap dekh sakte ho. Okay, so yeah, let's get started. But usse pehle, if you're new to this channel, please do subscribe and also press click on the notification bell. Yes, also please follow us on Instagram. Yeah, to chalo shuru karte hain. Yes, that time scene. Now everybody thinking what they are going to do. ये शायद ए आर रहमान सर का वॉइस है. हाँ, आई थिंक सो. आई एम वेरी पुअर एट रिकॉग्नाइजिंग वॉइस. लेट अस नो लाइक इफ इट इज ए आर रहमान सर म्यूजिक और नॉट इन दिस सॉन्ग. This how politics runs. Yeah. With money. See what will go. Both the parties are working too much hard. Either politically playing, taking the false steps or something, anything, but they are working hard. Seriously, during this time only they work hard day and night. And after that full rest. 5 years this they will sleep. தம்பி, என்ன தம்பி இந்த இடத்துக்கு வர சொல்லிருக்கீங்க? என்ன நடக்குதுங்க? எல்லாரும் பெருசா சொன்னீங்களே, சங்க சொன்னா மாமன் நூறுக்குள்ளே நுழைய முடியாதுன்னு. இப்ப அப்பனும் மாமனும் ஒரு ஊர் விடாம ஒரு தெரு விடாம போயிட்டு இருக்காங்க. என்னென்ன அதெல்லாம்? அதுதான் தம்பி, எப்படி சொல்றதுன்னே தெரியல. இப்போ நீங்க நான்லாம் சங்கம் ஒன்று சொன்னிச்சுன்னா அப்படியே கேட்போம் தம்பி, தட்ட மாட்டோம். ஆனால் இப்போ இருக்கிற அந்த போலீஸுங்கெல்லாம் அந்த ஃபேஸ்புக்கு அது இதுன்னு சேர்த்துக்கிட்டு கண்டதெல்லாம் பேசுது, நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல தம்பி. நானே அதை என்ன பண்றது தெரியலையா தம்பி? அங்க கண்டவன் முன்னாடி என்ன காலில் விழ வச்சுட்டு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையா? ஏதாவது பண்ணலாம், ஒத்த ஒருத்தனே சும்மா விட மாட்டேன். கோபப்படாதீங்க தம்பி, அது சரி பண்ணிடலாம் தம்பி. அது ஏதாவது பெருசா பண்ணி இந்த சின்ன ஜெர்சிங்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியே வரடாம் பண்ணிட்டா
எல்லாத்தையுமே சரி பண்ணிடலாம் தம்பி. தம்பி ஏதாவது ஒரு பெரிய தலையாக போட்டு நம்ம சேலத்தையும் ஒரு உழுக்கு உழுக்கிட்ட ஒன்று வைங்களேன், இங்கே எல்லாமே சரியாயிடும் தம்பி, எல்லாம் சரியாயிடும். என்னென்ன சொன்னீங்க? அதான் தம்பி, ஏதாவது ஒன்று பெருசாக பண்ணி நம்ம சேலத்தையும் ஒரு உழுக்கு உழுக்கிட்டோம்னா எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் தம்பி, எல்லாம் சரியாயிடும். சரியாயிடுமா? சரியாயிடும் தம்பி, எல்லாத்தையும் அவங்க சரி பண்ணிடலாம். With this kind of animal. He's so much violent. This was a song we heard a long back. It's not at all looking like it's a movie, like real life. Real, like it's looking like, you know, it's happening somewhere, and I'm feeling afraid actually. So real. Na, avval enna nenjidava? இப்படி கவலைப்படுத்தி விட்டுருக்குறா, நீ பாட்டு கூட்டிட்டு வந்துக்கிட்டு இருக்கிற. ஏய்,
எதுவும் பேச வேணாம், பேசாம அமைதியா போங்க. இப்படியே அமைதியா அமைதியாருன்னு சொல்லிட்டு இருந்தா இந்த வர்றா. இன்னும் எலெக்ஷனுக்கு 6 நாள் தான் இருக்கு. அவன் ஏதோ பெருசா பிளான் பண்றான்டா. உங்களை தயவு பண்ணி கேட்டுக்கிறேன், அவன் விழிக்கிற வலையில விழுந்துறாங்க. எதா இருந்தாலும் அப்புறம் வச்சுக்கலாம், முதல்ல வீட்டுக்கு போங்க. என்னடா சொல்றது புரியலையா? போங்கிறன்ல போ சொன்னா எல்லாரும் போகணும். போங்க போங்கப்பா. தம்பி வா வாயா. He's using as a political tool seriously. Man, I'm like this speechless. You don't know, but this is what it used to happen in real life as well. Somebody's death, they use so much and try to influence people so much with that. Matlab they are only committing this scene and they are like putting the blame on someone. Mm-hmm. Other, like, you know, defense party. It's becoming natural. See, and this danga and all. Danga also, like, my God, I don't have words actually to explain what I'm thinking right now. See, how much they have influenced. Maar raha hai wo sab jo youngsters hai na wo logo. Possible for them to win. என்னடா வந்ததுலேருந்து எதுவுமே பேச மாட்டேங்கிற. ஏன் இப்போ நான் தான் பேசணுமா? ஆ, நீங்கள்லாம் பேச வேண்டியது தானே. இல்லைடா, அப்பா வேற வெளியில் பிரச்சாரத்துக்கு எதுவும் போக வேணாம்னு சொல்லிட்டாரு. அதான் என்ன பண்ணலான்னு கேட்குறேன். ஏய் ராமகிருஷ்ணா, ஏய் ஏ தம்பி ராமகிருஷ்ணா, வெளியில வாப்பா. இரு இரு இரு, சொந்தக்கார பசங்க தான், நான் பார்த்துக்கேன். வா தம்பி, வெளில வாப்பா. என்ன விஷயம்? அந்த மாமன் பையன் உள்ளே இருக்கிறானா? ஆமாம். அது எதுக்கு நீங்க கேக்குறீங்க? அவனை அமுச்சு விடு முதல்ல. அவன் என் வீட்டுக்கு வந்திருக்கானா? அப்படிலாம் அனுப்ப முடியாது. உன் வீட்டுக்கு வந்திருக்கானா? அவனை ஊருக்குள்ளே சேர்த்த கூடாதுன்னு சொல்லி இருக்கு, நீ மட்டும் கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சிருக்க. பாருங்க, தேவையில்லாத பிரச்சனை பண்ணாதீங்க. அவன் நண்பன், என் அவனை அமுச்சு விடு முதல்ல. சொந்தக்கார பையன் பார்த்தா ஏன் மேல கை வைக்கிறேன்? திருப்பி திருப்பி ஏன் மேல கை வைக்கிறேன்? என்ன பண்ணுவீங்க? கொண்டுருவீங்களா? ஊருக்குள்ள வந்தா கொண்டுருவீங்களா? கொண்டுருவீங்களா? இதை எப்படி எடுத்துட்டு வந்த? வா போயிடலாம். வீரா இவங்க கிட்ட சொல்லி ஒண்ணும் ஆகறதுக்கு இல்ல. இது எதுவுமே தெரியாம எத்தனையோ பேர் வீட்டுக்குள்ள இருக்காங்க. அவங்க கிட்ட போய் பேசுறதுக்கு நமக்கு 1000 வழி இருக்கு. புரிஞ்சுக்கோ, முதல்ல கீழே போடு, கீழே போடு. Thank you.
பேசுப்பா. சோஷியல் மீடியா பேசுப்பா. காசிபுரம் தொகுதி மக்களுக்கு என்னுடைய வணக்கம். என் பேர் மாமன்னன். ஆனால் எல்லாரும் சின்ன வயசில் என்னைய மாமன்னன்னு கூப்பிட மாட்டாங்க, மண்ணு மண்ணுன்னு தான் கூப்பிடுவாங்க. ஒரு நாள் எங்கள் அப்பா கிட்ட போய், அப்பா எனக்கு நீ மாமன்னன் தானே பேர் வச்ச, ஆனால் எல்லாரும் என்னைய மண்ணு மண்ணுன்னு கூப்பிட்றாங்களே ஏப்பா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், மண்ணு மண்ணு செல்லமாக கூப்பிட்றாங்கடா கண்ணு, நீ தப்பாக நினைக்காதேன்னு சொன்னார். நான் அதை நம்பிட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து என் பையனை கூப்பிட்டு என் பேர் என்னடா கண்ணுன்னு கேட்டேன். அதுக்கு என் பையன் மாமன்னன்னு முழுசாக சொன்னான். அது மட்டும் இல்லை, யார் என்னை மண்ணுன்னு கூப்பிட்டாலும் அவங்க கூட சண்டைக்கு போனான். அதுக்கப்புறம்தான் மாமன்னங்கிற என் பேர் எனக்கு திரும்ப கிடச்சிச்சு. இதெல்லாம் இப்போ ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும் இந்த தொகுதியில் நான் எம்எல்ஏ வேற இருந்திருக்கேன். இந்த தொகுதியோட எல்லா ஊருக்குள்ளேயும் தெருவுக்குள்ளேயும் மூளை முடுக்கெல்லாம் நான் போயிருக்கேன். ஏன் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் வந்து தாயா புள்ளையாக பழையிருக்கேன். அது மட்டும் இல்லை, நான் ஒரு எம்எல்ஏவாக இருந்து உங்களுக்கு என்ன பணி செய்யணுமோ அதையும் நான் சிறப்பாக செஞ்சுருக்கேன் தான் நம்புகிறேன். ஆனால் இன்றைக்கி நம்ம தொகுதிக்குள்ள எந்த ஊருக்குள்ளேயும் என்னால் நுழையவே முடியலை. ஏன் எதுக்குங்க, இதெல்லாம் யார் தடுக்கிறா யார் மறைக்கிறான்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. 10 வருஷமாக அலைஞ்சி தெரிஞ்ச தெருவுக்குள்ள இப்போ என்னால் நுழையவே முடியலன்னா இதை நான் என்னென்னு சொல்கிறது? உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நம்ம ஊரில் 4 பேர் செய்கிற கொடூரத்தை 400 பேருக்கு பிடிச்ச பிரச்சனையை ஈஸியாக மாற்றிடலாம். அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு வந்து அந்த ஊருக்குள்ளேயும் தெருவுக்குள்ளேயும் என்னை நுழைய விடாமல் தடுக்கலாம், ஆனால் என்றைக்கும் எல்லா ஊரும் எல்லா தெருவும் என் ஊர் தான், என் தெருவு தான். இதை யாரும் மாற்றவும் முடியாது மறுக்கவும் முடியாது. இந்த உண்மையை நம்புகிறவங்களும் ஏற்றுக்கிறவங்களும் எனக்கு ஒற்றை நட்சத்திரத்தில் வாக்களிங்க. அது போ, எல்லாருக்கும் வணக்கம். அண்ணா என்னண்ணா, அப்பனும் மௌனும் வீட்டிலேருந்து எலெக்ஷனை முடிச்சுட்டானுங்க. நீ சிஎம்க்குலாம் பயந்துட்டு இவனுங்களை விட்டுறக்கூடாதுண்ணா, அப்போவே துணிச்சு போட்டுருக்கணும்ண்ணா. சிஎம் சொன்னதுக்காக மட்டும் நான் அவனுங்களை விட்டு வைக்கிறேன். அவனுங்களை எதிரியா நினைச்சு கொள்ளக்கூடாது, அது நமக்கு தான் அவமானம். அவனுங்களை மறுபடியும் அடிமையாக்கணும், அடிமையாக்கி அடிச்சே கொள்ளணும். ரிசல்ட் வரட்டும் பார்த்துக்கலாம். ரொம்ப பரபரப்பா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு தேர்தல் களம், தமிழ்நாடு முழுக்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஒரு அலையை தான் நம்மால பார்க்க முடியுது. ஓகே திருமால், நீங்க அதாவது அவர் வந்து இது தொடராது வேற மாதிரி மாறலாம் அப்படின்னு சொல்றாரு, உங்களுடைய பார்வை? இல்ல, ஆளுங்கட்சி தான் நிச்சயமா மறுபடியும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆளுங்கட்சி வெற்றி பெறுவதற்கான அளவுக்கு அவங்களோட கடந்த கால ஆட்சி அப்படின்றது இருந்திருக்கு. நீங்க சொல்றீங்க எல்லா மாவட்டங்களிலும் இந்த அளவு தான் தொடரும் அப்படின்னு. இப்ப வந்திருக்கக்கூடிய செய்தி அப்படிங்கிறது, சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 11 தொகுதிகளிலையும் ஆளுங்கட்சியான சமத்துவ சமூக நீதி மக்கள் கழகத்துக்கு பின்னடைவு தான். இந்த பின்னடைவுக்கு காரணம் சமீபமா சேலத்துல வாக்குப்பதிவின் போது நடைபெற்ற ஒரு கலவரம் தான் ஒரு முக்கியமான இடத்தை ரோல பிளே பண்ணதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா பையன்? ஆமாமா, நிச்சயமா அது ஒரு பங்கா இருக்கும். ஏன்னா ரத்னவேல் கட்சியில ஒரு மிக முக்கியமான ஆள், சாதாரண ஆள் கிடையாது, ஆளுங்கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அவர். அவர் அதிரடியா கட்சியில இருந்து நீக்கியிருக்காங்க. அது அவங்க மக்கள் மத்தியில் ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஸோ அங்கே வந்து நடந்த வன்முறைங்கிறது ஏதோ ஒரு திடீர்னு நடந்த வன்முறை கிடையாது, அது ஒரு பெரிய எமோஷன் இருக்கு. அதனால் அது கண்டிப்பாக சேலம் மாவட்டத்தில் பெரிய ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதுக்கு பின்னணியாக ரத்னவேல் இருப்பார்னு சொன்னீங்கன்னா மக்கள் வந்து அமைதிக்காக வாக்களிக்கிறது அப்படின்னா ரத்னவேலுக்கு எதிராக தான் வாக்களிப்பாங்க. நிஜமாக சொல்கிறீங்க? நீங்கள் வேணால் பாருங்கள், நிச்சயமாக மாமன்னன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேட்பாளர் சா மாமன்னன் பெற்ற வாக்குகள் 1027, அடுத்து வேட்பாளர் சா மதன்குமார் பெற்ற வாக்குகள் 688. தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி, காசிபுரத்தில் மாமன்னன் முன்னிலை அப்படிங்கிற செய்தி வந்தவுடனேயே அந்த குறிப்பிட்ட வாக்கு எண்ணிக்கை மையத்தில் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. அந்த குழப்பத்தை தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கை நடக்குமா அப்படிங்கிறதுலையும் ஒரு சந்தேகம் இருக்கு. திருவா சார், உங்களோட பார்வை. இதை ஒரு கேவலமான அரசியலா தான் பாக்குறேன் நான். மாமன்னனை எப்படியா ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்னு ரத்னவேல் ஆட்கள் சதி பண்றாங்கன்னு தோணுது. ஏன் மாமன்னனை மட்டும் அவரு ஃபோக்கஸ் பண்ணணும்? தனது குடும்பத்தோடு சேர்ந்து வளர்ந்த ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் இப்படி தனிச்சு அரசியல் பண்றத ரத்னவேலுக்கு பிடிக்கல. மிகப்பெரிய கலவரத்தை ரத்னவேலு திட்டமிட்டு நடத்தினார். அங்க ஆளுங்கட்சியில முக்கியமான பிரமுகர்கள் இருக்காங்க, எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு மாமன்ன மட்டும்தான் குறி வச்சு தாக்கப்பட்டார். மாமன்னன் அங்கே கவுண்டர் ரியாக்ஷன் எடுத்திருந்தார்னா எவ்வளோ பெரிய கலவரம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் தன்னுடைய அரசியல் முதிர்ச்சியின் காரணமாக அவர் அன்னைக்கு அமைதியாக இருந்தார். அதே மாதிரி தான் இன்னைக்கு எல்லாரும் திட்டமிட்டு அவரோட வெற்றியை வந்து தடுக்க பார்க்குறாங்க. அங்கே வெறும் 300 ஓட்டு தான் அதிகமாக இருக்கு, அதுக்குள்ளே பிரச்சனை பண்ணி கவுண்டிங்கையே நிறுத்தியிருக்காங்க. இதை என்னன்னு புரிஞ்சுக்கிறது? தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, சமத்துவ சமூக நீதி மக்கள் கழகத்தினுடைய தலைவரும் முதலமைச்சர் வேட்பாளருமான சிந்தனை ராஜன் தன்னுடைய தொகுதியில் வெற்றியை பதிவு செய்திருக்கிறார். சமத்துவ சமூக நீதி மக்கள் கழகம் மீண்டும் ஆட்சியை பிடிப்பதை உறுதி செய்திருக்கிறது. வெயில், நீங்க பேசும்போது சொன்னீங்க ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி, ஆனா இப்ப அப்படி ஒரு நிலைமை இல்லையே. மக்கள் ஆளுங்கட்சியை மறுபடியும் ஆளட்டுங்கிற ஒரு முடிவு வந்து இடையூறுக்கு மன்னிக்கையில் ஒரு அண்மை செய்தி வந்திருக்கு. நம்ம பார்க்கலாம், ரொம்ப நேரமா காசிபுரம் தொகுதியில வாக்கு எண்ணிக்கை நிறுத்தப்பட்டிருந்துச்சு, அது இப்ப மீண்டும் தொடங்கப்பட்டிருக்கு. அதுலயும் மாமன்னன் தான் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலைமை தொடருமா இல்ல மாற்றம் வருமா பொறுத்திருந்து பார்க்கலாம். காசிபுரம் தொகுதியில் போட்டியிட்ட மாமன்னன் 3வது சுற்றில் இருந்து முன்னிலை வைத்த நிலையில் 10வது சுற்றில் மாமன்னன் 348 வாக்குகள் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். ரத்னா, திருப்பியும் ஆட்சியை பிடிச்சானுங்க போட்டிருக்கு. இங்கே வேறு முன்னு முன்னமாக போயிட்டுருக்கு. இன்னும் எவ்வளோ நேரம் தான் இங்கே சும்மாவே பிரச்சனை பண்ணிட்டு நிற்கிறது? எனக்கு என்னமோ நம்ம அசிங்கப்பட்டுரும் போல தெரியுது. அசிங்கப்பட்டுறோமா? அசிங்கப்படுத்துனது யார்? நீ தானே சும்மா தெருவில் கடந்த எல்லாம் ஊசி பெற்று விட்டு எங்கே வந்து பாட்டுருக்க பார்த்தியா? ஆ, அப்போது அவனுங்களை எதுவும் பண்ண வேண்டாமா? இப்போ சாமி, நீ ஒன்றும் கிளிக்க வேணாம். நான் உன் மேலே தான் கொல்ல வரியில் இருக்கேன், பேசாமல் போயிடு. போ டாப்பா. அப்பா இங்கே இரு, வந்துடு. எங்கப்பா போற நீ? இருப்பா, வந்துடு. லீலா, அப்பா கூட இரு, அப்பா பாத்து வந்துடு. நீ எங்க கிளம்புற? வரேன் இரு. வீரா, thank you.
pictures. அப்பா நல்லா இருக்காங்க, அப்பா கொண்டு இல்ல போற போற அப்பாட்ட போற அப்பாட்ட போற போலீஸ் எல்லாம் வந்துட்டாங்க. வீரா, அதான் போலீஸ் வந்துருச்சுல, நீ அப்பா கிட்ட போ, நாங்க பாத்துக்கிறோம். நீ பாத்துக்கோ. நான் பாத்துக்கிறேன்னு சொல்ற இல்ல, நீ போ அப்பா கிட்ட. தம்பி, அதை கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
வாழ்த்துக்கள். ஜெயிச்சிட்டீங்கள, இந்த தம்பியை மறந்துடாதீங்க. உன்னை எப்படிப்பா மறக்க முடியும்? நீ கேக்குறது நியாயம்தான். அதுக்கான எல்லா தகுதியும் ஆற்றலும் அப்பாவுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி நிறைய நியாயங்கள் நம்ம நாட்டுக்கு தேவைப்படுது. நியாயம் இங்க இருக்கிற எல்லாரும் எல்லா இடத்தையும் போய் அடையணும், அடைய முடியணும். நான் உட்கார்ந்து இருக்கிற இந்த பதவி உட்பட அதான நியாயம். பாப்போ, பழைய காலம் மாதிரி இருக்க கூடாதுன்னு பாக்குறேன். மாறலன்னா உன்ன மாதிரி பசங்க எங்களை சும்மா விட்டுருங்களா என்ன? கொடு வாப்ப, கைய கொடு தம்பி. போ, போய் ஜெயிச்சுட்டு வா. सेटअप किया है लोगों ने. मांदो मिगे पैरवे तलेवर விளக்கம் பிறப்பால இங்க எல்லாரும் சமந்தான். வேற்றுமை நினைச்சா நீங்க செய்யற வேலையில திறமையை வச்சுதான் சொல்லணும். வணக்கம். Okay. Okay. So,
Finally, this was it. Oh man, it was like a long video because we have completed the full movie. Finally, this is finally, the climax scene and the way the politics has begun. And finally, he won. Right? I want to give a special applause to Fahad Fasil, sir. His acting, his acting was like ferocious. That we were also getting angry for him. Gosh, I was getting angry. I was getting afraid. I was getting, my God, what he will do now? Because the scene where he was just thrashing that his party ke aadmi, jo usko tambi tambi karke bol raha tha, right? He was like giving fair decisions that ye kar sakte, wo kar sakte, but he was so angry. He thought, okay, by killing him, I can utilize this thing, right? Yeah. Putting the blame on Mamannan, and I will be like in the safer side. Mm-hmm. He was succeeded, actually, a little bit, but no. Janta itna bewakoof nahi hai. I wish ke sab jagah pe aisa hi ho, but afsos sab jagah pe aisa nahi hota. Log jante hain ke sab galat hai, phir bhi log... पता नहीं क्यों फिर भी जो गलत करते वही जीतते जाते हैं लॉट ऑफ द टाइम वी सी दैट पीपल नो दैट दे आर रॉन्ग आल्सो बट स्टिल जस्ट बिफोर द इलेक्शन एंड ऑल दे गिव सम फ्रीबीज एंड ऑल either rice or some drinks, some bottle and all. Mm. And for that only people used to give the vote. But here we see one thing, it is good. It was showing that everybody is like doing the vote and whoever is like understanding the true fact. Okay, I know that his person is the right person for me and he will do the good thing for the society and I'll give vote. Yeah. But in some of the states, I don't know, I want to name the state, which state actually it is happening, but you guys will understand. There some, you know, fake votes mechanism is happening, right? Yeah, that is also nikalne nahi deta hai, and they will threatening and the votes and all, yeah. Their party members only giving the vote, you know. This one people is giving 10-10 votes. Ye hota hai. Isiliye na, jo galat hai, wohi jeetta jata hai. So this is very bad, and this ye bhi dikha tha na, to maza aa jata. Ye cheez bhi yahan pe include करना चाहिए क्योंकि ये हो रहा है बट इफ दैट विल हैपन देन फहद फसल सर ही वुड हैव ओन राइट ही वुड हैव ओन बट उसमें मूवी और थोड़ा बड़ा होता मतलब yes. उसमें और कुछ उसका क्या सलूशन होगा वो भी दिखाना चाहिए क्या इसका क्या सलूशन हो सकता है दैट इज द प्रेजेंट प्रॉब्लम व्हिच वी आर फेसिंग देयर इज लॉट ऑफ द थिंग्स आर देयर इफ यू वांट टू इंक्लूड देन इट विल बी अ फुल डे मूवी राइट फुल डे मूवी एंड अ लॉट ऑफ थिंग विल बी देयर बट यस द मूवी कांसेप्ट actually the movie concept started with lower caste, higher caste, and then they turn into the rivalry dirty kind of the politics, situations and then the politics started. So multiple things has covered in this, but yes, the main point was the showing the lower caste and higher caste, and main point out of that is that everybody is equal, don't treat anybody as lower caste or higher caste. Yes, right. So amazing music also in this movie is super. And really we enjoyed it like anything. It's a 10 on 10 from our side. Yes. Mamannan is a super duper hit for us, okay? So yes, that is it for today's video. Please let us know how do you feel about this reaction, and if you have any hidden information, let us know in the comment bar. And if you're new to this channel, please do subscribe and also click on the like button to like this video and share this video with your friends and family. See you in the next video. Till then, bye.